Hello friends, welcome back to my channel Agi Media. தேங்காய் உருண்டை தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து கொஞ்சம் பெரிய தேங்காய் வந்து 2 எடுத்துர்க்கேன். இப்போ இத நான் உடைச்சிக்கிறேன். இப்போ வந்து இந்த தேங்காய் ஓடுல இருந்து தேங்காய் தனியா பிரிச்சு எடுத்துக்கலாம். பாருங்க இந்த மாதிரி. நான் வந்து 2 தேங்காயும் இந்த மாதிரி தேங்காய் வந்து தனியா பிரிச்சு எடுத்துர்க்கேன். இப்போ இத வந்து நம்ம துருவி எடுத்துக்கலாம். தண்ணி 1 பிளேட் எடுத்துக்கலாம். இந்த காய் சீவரத்துல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பெரிய ஹோல்ஸ் இருக்கு இல்லைங்களா, இதில தான் நம்ம எல்லா தேங்காயும் வந்து துருவி எடுத்துக்கணும். அப்பதான் பாத்தீங்கன்னா சாப்பிடுறதுக்கு வந்து ரொம்ப டேஸ்டா இருக்கும். பாருங்க இந்த மாதிரி எல்லாமே சீவி எடுத்துக்கலாம் நம்ம. இந்த ஸ்வீட் பாத்தீங்கன்னா சின்ன பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவ்வளோ டேஸ்டியா இருக்கும். நீங்க வந்து செஞ்சு வந்து ஒரு பாக்ஸ்ல போட்டு வச்சிக்கிட்டீங்கன்னா அது ரொம்ப நாள் கெடவே கெடாது. குர்குரே லேஸ் வாங்கி தரதுக்கு பதிலா இந்த மாதிரி செஞ்சு வச்சிக்கிட்டீங்கன்னா ரொம்ப ஹெல்தியா இருக்கும். ரொம்ப கஷ்டமா எதுவும் இல்ல, ரொம்ப சிம்பிள் ரெசிபி தான் இது. பாருங்க இந்த மாதிரி நல்லா சீவி எடுத்துக்கோங்க. அப்பதான் பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். இதே மாதிரி நான் எல்லா தேங்காயும் துருவி எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்க நான் எல்லாமே துருவி எடுத்துர்க்கேன். இப்போ இத வந்து எவ்வளவு கப் இருக்குன்னு நம்ம அளந்து எடுத்துக்கலாம். அப்பதான் பாத்தீங்கன்னா வெல்லம் எடுக்கிறதுக்கு நமக்கு கரெக்ட்டான அளவு இருக்கும். என்னோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்பதான் நான் எப்பெல்லாம் அப்லோட் பண்றேனோ அப்பெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல என்னோட வீடியோஸ் வரும். எனக்கு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4 கப் வந்துச்சு தேங்காய் துருவல். நான் வந்து 2 கப் அளவுக்கு நான் வெல்லம் எடுத்துக்கிறேன். 1 கப் தேங்காய்க்கு வந்து பாத்தீங்கன்னா பாதி கப் அளவுக்கு வெல்லம் எடுக்கிற மாதிரி இருக்கும். அதுதான் கரெக்ட்டான ரேஷியோவா இருக்கும். உங்களுக்கு இனிப்புக்கு ஏத்த மாதிரி நீங்க எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க நான் வந்து 2 கப் வெல்லம் எடுத்துக்கிறேன். இப்போ நான் வந்து 1 கப் அளவுக்கு நான் தண்ணி ஊத்திக்கிறேன். எந்த கப்ல தேங்காய் அளக்குறீங்களோ அதே கப்ல வெல்லம் கூட எடுத்துக்கோங்க. அப்பதான் பாத்தீங்கன்னா கரெக்ட்டா இருக்கும். இப்போ இத நம்ம வந்து காய்ச்சிக்கலாம். உங்களுக்கு இந்த ஸ்வீட் செய்யறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா பாகம் எதுவும் வரணும்னு அவசியம் இல்லை. வெல்லத்தை பாத்தீங்கன்னா நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம வந்து ஃபில்டர் பண்ணணும். அப்படி ஃபில்டர் பண்ணலைன்னா உங்களுக்கு மண் அப்புறமா தூசி எல்லாமே நம்மளுக்கு வந்து அந்த ஸ்வீட்ல அப்படியே இருக்கும். சாப்பிடும் போதெல்லாம் நம்மளுக்கு வந்து அப்படியே கிடைக்கும் மண் எல்லாம். இப்போ இதை நான் வந்து ஃபில்டர் பண்ணிக்கிறேன். நீங்களும் இதே மாதிரி ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்பதான் நம்மளோட ஸ்வீட் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். இப்போ இதை நம்ம ஸ்டவ் மேல வச்சு நல்லா காய்ச்சிக்கலாம். ஒரு 2 மினிட்ஸ் வந்து நல்லா காய்ச்சிக்கோங்க. பாகம் எதுவும் வரணும்னு அவசியம் இல்லை. இப்போ பாருங்க நல்லா கொதிக்குது. இந்த மாதிரி நீங்களும் கொதிக்க வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேம்ல வச்சு நீங்க வந்து செஞ்சுக்கலாம். இப்போ இது கூட வந்து நான் ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட வந்து நம்ம துருவி வச்சிருக்கிற தேங்காவை சேர்த்துக்கலாம். எல்லா தேங்காயும் இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெல்லத்தோட பாத்தீங்கன்னா தேங்காய் நல்லா வேகும். அப்ப பாத்தீங்கன்னா ரொம்ப டேஸ்டா இருக்கும் ஸ்வீட் வந்து. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கோங்க. அடி பிடிச்சிடுமான்ட்டு ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்லை. அடியெல்லாம் பிடிக்காது. அடிக்கடி நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. அந்த வெல்லம் எல்லாம் பார்த்திங்கன்னா தேங்காயில் நல்லா ஊறி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது இருக்கட்டும். இப்போ பாருங்கள் நல்லா கொதிக்குது. நீங்கள் வந்து கைவிடாமல் கிண்டணுன்ட்டு எதுவுமே இல்லை. இது இன்னும் கொஞ்சம் நேரம் கூட வேகணும். இந்த ரெசிபி பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். ஒரு 20 மினிட்ஸ்க்குள்ளார செஞ்சிடலாம். ஆனால் வேகிறதுக்கு தான் கொஞ்சம் டைம் எடுக்கும், அவ்வளோதான். இப்போ பாருங்கள் பாதியாக வத்திருக்கு வெள்ளைப்பாகு எல்லாமே. இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் குக் பண்ணால் அவ்வளோதான், நம்மளோட தேங்காய் ஸ்வீட் ரெடி. இப்போ பாருங்கள் நல்லாவே வத்திருக்கு. இன்னும் 2 மினிட்ஸ் நம்ம வந்து குக் பண்ணிக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து ஸ்வீட் வந்து சீக்கிரமாக முடியும். இப்போ பாருங்கள் பாகு எல்லாமே வற்றி தேங்காய்க்குள்ளே வந்து நல்லா அப்சர்வ் ஆகிருக்கு. இந்த டைமில் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம் நம்ம. நல்லா இப்போ வந்து ஆற வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள் கை சூடு பொறுக்கிற அளவுக்கு ஆறி இருக்கு. இப்போ வந்து நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். கையில் பார்த்திங்கன்னா நெய் அல்லது ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ தான் கையில் ஒட்டாமல் வரும். பாருங்கள் இந்த மாதிரி குட்டி குட்டி பால் ஷேப்பில் நம்ம வந்து உருட்டிக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் நீங்கள் வந்து பிடிச்சிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் வந்து கெடாது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. அப்புறமா நல்லா ஆறின பின்னாடி ஒரு கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இதை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கணுன்ட்டு எதுவுமே இல்லை, வெளியிலே வைக்கலாம். பாருங்கள் கொஞ்சம் இந்த மாதிரி கூட நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் வந்து நீங்கள் செஞ்சுக்கோங்க. பாருங்கள் இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் கூட நீங்கள் பிடிச்சிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட தேங்காய் ஸ்வீட் ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப சிம்பிள் தான். பார்த்தீங்கன்னா 2 இன்க்ரீடியன்ட் இருந்தால் போதும், ரொம்ப சிம்பிளாக செஞ்சு முடிச்சிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.